யாரும் இந்த உலகத்திலேக்கு வரும்போது இந்த மனித உலகத்திலேக்கு வர வேணும் என்று சொல்லி அப்படி வர இல்லை தானே. யாரும் இந்த உலகத்திலேக்கு வர வேணும் என்று சொல்லி வர இல்லை. அது தான் நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும் ஒரு விஷயம். புண்ணியவர்களே, இந்த பூமித்தில் நாங்கள் வாழும்போது யோசிக்க வேணும் ஒரு காரணம். சுத்தியல் எல்லாம் கடல் இருக்கு. நாங்கள் இந்த பூமித்தில் வாழ்கிறாங்க. ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்து இருக்கி இந்த மனித உலகத்திலே வாரத்துக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ மனிதலா மாதிரி இந்த பிறந்த இருக்கு இந்த உலகத்திலே. புண்ணியவர்களே, அப்படி வரும்போது ஒரு காரணங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் பின்னால் வந்திருக்கு. அது தான் கர்மா. யாருக்கும் இந்த கர்மம் இந்த எங்களால் பின்னால் வர இயலாது என்று சொல்ல இயலாது. நாங்கள் சொன்னாலும் இல்லாட்டியும் இந்த கர்மா நாங்களுடைய பின்னால் வருகிறது. யாருக்கும் அது நிப்பாட்ட இயலாது. நிப்பாட்ட இயலும் ஆரிய அஸ்தாங்கிக மார்க்கத்தை போயிட்டு அந்த அரஹத் நிலைக்கு வந்துட்டு மட்டும் தான் இந்த கர்மா திரும்பி நிப்பாட்டலாம். இல்லவிட்டால் இந்த கர்மா தன்னிடம் வாழ்க்கைக்கு பின்னால் வாருது. அது யாருக்கும் நிப்பாட்ட இயலாது. புண்ணியவர்களே, இந்த கர்மா பற்றி நாங்கள் பேசும்போது யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒரு அரசன் மாதிரி இந்த பூமித்தில் யோசித்து பாருங்கள். அந்த அரசனா மாதிரி நீங்கள் இருக்கும்போது இந்த உலகத்திலே கர்மா உங்களுடைய வாழ்க்கைக்கு வர இயலாது என்று சொல்லி அந்த அரசனுக்கும் அப்படி சொல்ல இயலாது. எந்த நேரத்திலும் சரி இந்த கர்மா பார்த்து கொண்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் செஞ்சு போன ஜன்மத்தில் செஞ்சு தீமையான கெட்டது செஞ்சு அந்த தவறுகள் பின்னால் வாரத்துக்கு இந்த கர்மா பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதே போல் நீங்கள் நல்லதே செஞ்சாலும் அந்த நல்லதையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வரத்துக்கு இந்த கர்மா பார்த்து கொண்டு இருக்கீங்க. புண்ணியவர்களே, அந்த காலத்திலும் இது எந்த மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்தாலும் அதை நிப்பாட்ட இயலாது. புண்ணியவர்களே, இந்த பற்றி பேசும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் சும்மா இருக்கும்போது நீங்கள் இந்த உலகத்திலே ஒரு குடும்பத்தில் இப்போ பிறந்திருக்கு. நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்திலேக்கு வரும்போது அந்த தாயுடைய கர்ப்பத்தைக்கு நான் வர வேணும் என்று சொல்லி அப்படி யோசிக்க இல்லாமல் தான் வந்திருக்கீங்க. அப்படித்தான் புண்ணியவர்களே, இப்படி பிறந்த நீங்கள் நீண்டமான இந்த ஆயுங்கள் நான் இந்த பூமித்தில் இருக்க வேணும் என்று சொல்லி யாருக்கும் இப்படியே பிரார்த்தனை செஞ்சு இருக்க இயலாது. அப்படி இருந்தனாலும் பழைய காலத்து ஆக்கள் இப்படி இல்லை தானே. பழைய காலத்தில் அந்த வளர்ந்த ஆக்கள் இப்போ இல்லை தானே. அப்படித்தானே யோசித்து பாருங்கள். இந்த பூமித்தில் நீங்கள் வாழும்போது யோசித்து பாருங்கள். ஒரு குடும்பத்தில் பிறந்தால் நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த குடும்பத்தில் ஆக்களும் ஒரே மாதிரி அல்ல. தாயும் தகப்பும் வேறு மாதிரி. அந்த உருவங்கள் அவங்களுடைய பாருங்கள், உருவங்கள் வேறு மாதிரி. பிள்ளையில் இருந்தனாலும் ஒரு அம்மாவுடைய ஒரு தாயுடைய ஒரு தகப்பனுடைய அந்த பிள்ளைகள். ஆனால் இந்த பிள்ளைகள் எல்லாமே ஒரே மாதிரி அல்ல. உருவங்களும் வித்தியாசம். பாருங்கள், பெரியாக்கள் மாதிரி அவங்க சமூகத்திற்கு வரும்போது அவங்களுடைய தொழில் வித்தியாசம், அவங்களுடைய காசி அதே போல் வீடுகள் அதுவும் வித்தியாசம். அதுக்கு காரணம் தான் புண்ணியவர்களே கர்மம். அவர்கள் போன ஜன்மத்தில் இருந்தால் இந்த வாழ்க்கைக்கு வரும்போது அவங்க நிறைய தானம் கொடுத்து வந்தாலும் போன ஜன்மத்தில் இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது அந்த ஆக்களுக்கு அந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது நிறைய பணம் வீடு வசதிகள் அது எல்லாத்தையும் இருக்காங்க. அந்த தானம் கொடுத்துட்டு அந்த வாழ்க்கையில் போன ஜன்மத்தில் தானம் கொடுத்துட்டு இந்த வாழ்க்கைக்கு வந்த ஆக்களுக்கு நிறைய
காசி பணங்கள் அது எல்லாத்தையும் இருக்குது. அதே மாதிரி தானம் வேறு யாருக்கும் கொடுக்க இல்லாமல் இந்த உலகத்திலேக்கு வார மனிதன்கள் இந்த பிறக்கும் போது இந்த உலகத்திலே அந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறப்பார்கள். அப்படி பிரிந்துட்டு அந்த வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான வாழ்கிறாங்க. காசியும் வீடு வசதிகள் பெரிய பதவியாக அது எல்லாத்தையும் அவர்களுக்கு இல்லை. அதே மாதிரி தான் இந்த தானம் கொடுக்க இல்லாமல் போன ஜன்மத்தில் இந்த வாழ்க்கைக்கு வந்த மக்களுக்கு அதே மாதிரி வாழ்க்கை தான் இந்த உலகத்திலேக்கு வரும்போது அது தான் புண்ணியவர்களே கர்மா. யாருக்கும் இந்த கர்மா என்னுடைய வாழ்க்கைக்கு இந்த கர்மா தேவையில்லை என்று நிப்பாட்ட இயலாது. நீங்கள் சொன்னாலும் இல்லாட்டியும் கர்மா உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் இப்போ இந்த நேரத்திலும் வந்திருக்காங்க. நீங்கள் அப்படி தெரியாது. இது சாதாரணமான கண்களுக்கு பார்க்க முடியாது. சாதாரணமான இதை பார்க்கலாம், ஒரு மனசுடன் தான் இதை பார்க்கலாம். இல்லை விட்டால் நிறைய ஆக்களுக்கு இந்த கர்மா பற்றி அப்படி சொல்லிடாது. புண்ணியவர்களே, இந்த கர்மா பற்றி நாங்கள் பேசுவோம் போது இந்த நேரத்திலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த கர்மா வந்திருக்காங்க. அந்த கர்மா வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த நேரத்திலும் நான் சுகம் கொண்டு வர வேணும், இவர்களுக்கு எந்த நேரத்திலும் நான் துக்கம் கொண்டு வர வேணும் என்று பார்த்து கொண்டிருக்காங்க இந்த கர்மா. பாருங்கள், யோசிச்சு சில ஆக்கள் நிறைய நான் இதே மாதிரி வேலைகள் செய்ய வேணும் என்று சொல்லி வாழ்கிறாங்க. நான் இதே போல் ஜொப் பண்ணிட்டு இதே மாதிரி தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நிறைய எண்ணங்களோடு வாழ்கிறாங்க. அப்படி அந்த வாழ்கிறதுனாலும் அவர்கள் கொஞ்ச காலம் போகும்போது இந்த உலகத்திலே கைவிட்டு போகிறாங்க. காரணம் என்ன? அவங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த ஆசை இருக்கு, நீண்டமான காயங்கள் இருக்க வேணும் என்று சொல்லி. ஆனால் கர்மா அவர்களுடைய வாழ்க்கைக்கு வந்து இருக்குது. அதனால் கர்மத்தைக்கு நாங்கள் நல்லதே செஞ்சாலும் கெட்டதே செஞ்சாலும் வாழ்க்கைக்கு அது வந்து இருக்குது. அது நேரம் வரும்போது அந்த கர்மா அவங்களுடைய வாழ்க்கைக்கு மரணம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கர்மா. அதனால் புண்ணியவர்களே, இந்த உலகத்திலே நீங்கள் யோசிக்க வேணும். மனிதங்கள் பார்க்கும்போது நிறைய வீடு வசதிகள் அந்த எல்லாத்தையும் இருந்த போக சம்பத் எல்லாத்தையும் இருக்கிற அந்த மனிதங்கள் பார்க்கும்போது நீங்கள் யோசிக்க வேணும், போன ஜன்மத்தில் இவர்கள் நிறைய தானம் கொடுக்குற ஆக்கள் தான் இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது இந்த சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறது என்று யோசிக்க வேணும். சில ஆக்கள் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து துக்கமான வாழ்கிறாங்க. அந்த பதவியும் ஒன்றும் அந்த மனிதங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது யோசிக்க வேணும் புண்ணியவர்களே, இவர்கள் போன ஜன்மத்தில் தானம் மத்தாக்களுக்கு கொடுக்க இல்லாமல், மத்தாக்களுக்கு கௌரவ பண்ண இல்லாமல் இந்த உலகத்திலேக்கு பிறந்தால்தான் இவர்கள். அதனால் இவர்களுக்கு இந்த மனித வாழ்க்கைக்கு வரும்போது அந்த சுகமான வாழ்க்கை கடக்க இயலாது. அதே போல் யோசிக்க வேணும், அந்த ஏழ்மையான ஆக்கள் கண்டும் போது அதே போல் பணம்காரன் ஆக்கள் அந்த மிக சந்தோஷமான வாழ்கிற ஆக்கள் பார்க்கும்போது நீங்கள் யோசிக்க வேணும். அதே போல் தான் புண்ணியவர்களே, இந்த கர்மா நிப்பாட்ட வேணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் செய்ய வேணும். இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்க்கத்தை போயிட்டு, அந்த புத்த பகவான் சொல்லி கொடுத்த மார்க்கத்தை போயிட்டு இந்த நிர்வாணத்தைக்கு இந்த விமோக்ஷைக்கு போவேணும். அப்படி செஞ்சு மட்டும் தான் இந்த கர்மா நிப்பாடலாம். இல்லை விட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த நேரத்திலும் கர்மா வந்து இருக்குது. அதனால் புண்ணியவர்களே, யோசிக்க வேணும். இந்த உலகத்திலே மக்கள் பார்க்கும்போது இவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலேக்கு வரும்போது கர்மா கையில் கெடுத்தி வந்துட்டு இப்படி வாழும்போது இந்த நேரத்திலும் சரி இவர்களுடைய மரணம் கடவுளுக்கு சொன்னாலும் புத்தருக்கு சொன்னாலும் யாருக்கும் சொன்னாலும் இந்த கர்மா நிப்பாட்டலாம். கர்மா நிப்பாட்டலாம் ஒரு மார்க்கத்தை போயிட்டு மட்டும்தான். அதுதான் ஆரியஸ்தாங்கிக மார்க்கம். அப்படி போன ஆக்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையும் சுகமான வாழலாம். அதே போல் மறுபிறையும் சுகமான வாழலாம். புண்ணியவர்களே, நீங்கள் நினைக்க இல்லாமல் இருந்தனாலும் அந்த கர்மா உங்களுடைய இந்த நேரத்திலும் வாழ்க்கைக்கு வந்திருக்கீங்க.
யோசிச்சு பாருங்க. நீங்கள் சுகம் அனுபவிக்கிறது ஆசை இருக்கு மனசில். உங்களுக்கு சுகம் அனுபவிக்கிறது மிக ஆசை இருக்கு. இதே போல் நான் வாழ வேணும், பெரிய பணம்காராதினி, பெரிய அதிகாரமே இருக்க வேணும், அப்படி மாதிரி யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் புண்ணியவர்களே, அந்த சுகம் இன்னும் இல்லை தான். அதுக்கு காரணம் தான் கர்மத்துக்கு மேலே நீங்கள் ஒரு அரசனாக இருந்தாலும் போக இயலாது. கர்மம் தான் இந்த உலகத்திலே வந்து நிற்கிறீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு. புண்ணியவர்களே, புத்த பகவான் ஒரு இடத்திலேக்கு அழகான புத்த வார்த்தையை பாலியில் சொல்லியிருக்கி. அது தான் கம்மஸ்ஸ கொம்மி கம்ம தாயாது கம்ம யோனி கம்ம பந்து கம்ம பட்டிசரணு யங் கம்மங் கரிசாமி கல்யாணங்வா பாபகங்வா தஸ்ஸ தாயாது பவிசந்தி என்று. புண்ணியவர்களே, புத்த பகவான் இதை சொல்லியிருக்கி கர்மம் தன்னிடம் வாழ்க்கைக்கு வருவாங்க. நல்லதே செஞ்சாலும் நல்லதே மாதிரியும், கெட்டதே செஞ்சாலும் அதை கெட்டதே மாதிரியும் தன்னிடம் வாழ்க்கைக்கு கொண்டு வருவாங்க இந்த கர்மம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால் புண்ணியவர்களே, இந்த கர்மம் இந்த நேரத்திலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்திருக்குது என்று யோசிக்க வேணும். அதனால் நீங்கள் யோசிக்க வேணும், இப்படி கர்மம் வந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு வரும்போது நல்லதை மட்டும் செய்ய வேணும், கெட்டதை செய்யாதீங்க, அது தீமையை செய்யாதீங்க, நல்லதை மட்டும் தான் திரும்பி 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 செய்ய வேணும். அப்படி செஞ்சு தானம் மத்தாக்களுக்கு கொடுக்க வேணும். அதை நிம்மதியான மனசோடு அந்த மத்தாக்களுக்கு உதவி பண்ண வேணும். ஒரு வார்த்தை சரி பேசும்போது அந்த மக்களுக்கு மிக அழகான வார்த்தை பேச வேணும், நல்லமாக பேச வேணும். அதே போல் நீங்கள் செய்ய எல்லாமே காரணங்கள் மத்தாக்களுடைய சுகத்தைக்காக செய்ய வேணும். அதே போல் ஏதாவது சரி நினைக்கும் போது மனசில் அதை நல்லதை மட்டும் நினைக்க வேணும். அதே போல் செஞ்சு மட்டும் தான் உங்களுடைய இந்த கர்மா கைவிட்டலாம். இல்லை விட்டால் இந்த கர்மா உங்களுடைய வாழ்க்கைக்கு திரும்பி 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 நீங்கள் கெட்டதே செஞ்சாலும் கெட்டதே கொண்டு வருவாங்க. அதே போல் நீங்கள் நல்லதே செஞ்சாலும் நல்லதே உங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வருவாங்க. அதனால் இந்த வாழ்க்கைக்கு இந்த கர்மா இப்படி வரும்போது நீங்கள் செய்ய வேணும், தக்கின்ற நீங்கள் செய்ய வேணும், தானம் மத்தாக்களுக்கு கொடுக்க வேணும், மத்தாக்களுக்கு உதவி பண்ண வேணும், நல்லதே யோசிக்க வேணும், நல்லதே செய்ய வேணும். அப்படி மட்டும் தான் இந்த கர்மா கைவிட்டலாம். இல்லை விட்டால் நீங்கள் தீமைகள் செய்யும் போது அந்த துக்கம் உங்களுடைய வாழ்க்கைக்கு அனுபவிக்கிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த துக்கமும் அந்த கர்மா கொண்டு வருவாங்க. அதனால் புண்ணியவர்களே, நல்லதை செய்ய வேணும், எந்த நேரத்திலும் நீங்கள் நல்லதே செய்ய வேணும். அதனால் இந்த கர்மா பற்றி நல்லவே புரிஞ்சு கொள்ளலும். நீங்கள் இந்த கர்மா பற்றி நல்லவே புரிஞ்சு கொள்ள வேணும் புண்ணியவர்களே. அதனால் இந்த சின்ன காலத்திலேக்கு வந்து நீங்கள் இந்த கர்மா பற்றி யோசித்த இந்த இந்த உலகத்திலே அரசனாக இப்பயும் இருந்தனாலும், ஒரு அரசன் மாதிரி நீங்கள் இருந்தனாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு கர்மா பின்னால் வருகிறது, அதை நிப்பாட்ட இயலாது. அதனால் இந்த கர்மா நிப்பாட்டு வேணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படினால் நீங்கள் இந்த தேரல் வாழ்க்கைக்கு வந்து சரி மன அமைதியான இருந்துட்டு இந்த ஆரியஷ்டாங்கிக மார்க்கத்தில் போயிட்டு அந்த அரஹத் நிலைக்கு போவேணும். அப்படி மட்டும் தான் இந்த கர்மா நிப்பாட்டலாம். அதை மனசில் வச்சு கொள்ளுங்க. இத்தகைய மதிப்புமிக்க தர்ம தேசனைகளை கேட்க தர்ம யாத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தையும் அழுத்துங்கள்.